வணக்கம் அண்ட் வெல்கம் டு தன்யா ரெசிபிஸ் தமிழ். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சோயா பிரியாணி தான் பார்க்க போறோம். மீல் மேக்கரை வச்சு குக்கர்ல எப்படி குழையாம நல்லா உதிரி உதிரியா ஒரு சூப்பரான நான்வெஜ் ஸ்டைல்ல பிரியாணி பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி லஞ்ச் பாக்ஸ்லயும் கொடுத்து அனுப்பலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நான் சோயா 200 கிராம நல்லா சுடு தண்ணியில அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு வேற தண்ணியில் அலசிட்டு நல்லா புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 50 கிராம் பச்சை பட்டாணியும் எடுத்து வச்சிருக்கேன். பாஸ்மதி ரைஸை ஒரு 300 கிராம் பாஸ்மதி ரைஸை ஒரு 20 நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, தயிர், புதினா, கொத்தமல்லி, தாளிக்க தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கிட்டு பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்து 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எப்பவும் போல் நம்ம பிரியாணிக்கு வதக்கிற மாதிரியே வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ரெட் கலரில் வர வரைக்கும் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகட்டும்னு நல்லா வதக்கிக்கிறேன். பச்சை வாடை போகட்டும்னு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கிட்டு 2 தக்காளியை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு வெங்காயம் தக்காளி சரிசமமாக எடுத்துருக்கேன். 2 வெங்காயம் 2 தக்காளி. இப்போது ஒரு ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர், புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கிட்டு இப்போது பிரியாணிக்கு தேவையான மிளகாய் தூளும் கரம் மசாலா அரை ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டு அடுப்பை சிம்லே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாடை போகட்டும்னு. இப்போது சோயாவையும் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக மசாலா படுற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சா லைக் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சரியாக இருக்கும். நீங்கள் நார்மல் அரிசியில் கூட செய்யலாம், சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாம். 1 கிளாஸ் அரிசின்னா சாப்பாட்டு அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி. பாஸ்மதி ரைஸ் எடுத்தீங்கன்னா 1 கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை வடிகட்டிட்டு இப்போது ரைஸை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை புளிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது லெமன் சாறையும் சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கரண்டி போடக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடிடலாம். மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு சரியாக 2 விசில் வந்தால் போதும். பாஸ்மதி அரிசி நல்லாவே வெந்துடும். 2 விசில் வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது 2 விசில் வந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா குக்கரை ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல வெஜ்ஜில் சூப்பரான சோயா பிரியாணி செய்திடலாம். இது இப்போ நம்ம புரட்டாசி மாதத்துக்கு நான்வெஜ் செய்ய முடியாதப்போ இந்த மாதிரி சோயா வச்சு வெஜ் பிரியாணி செய்து கொடுங்க. சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார்